हेलो स्टूडेंट्स नम्म इंद क्लास पाक पोरोना यूनिट 6 ट्रिग्नोमेट्री पाकला सो इत और न्यू यूनिट फर्स्ट नम्म इंद क्लास इंट्रोडक्शन मट्टुम पाकला नेक्स्ट क्लास नम्म सम्स पाकला ओकेवा सो फर्स्ट ट्रिग्नोमेट्री ने इन्ना सो ट्रिग्नोमेट्री ले नम्म एदा पत्ती पडिपोम अप्पडिनु सोल्लि पाकला सो फर्स्ट ट्रिग्नोमेट्री यार इन्वेंट पन्नांगना कंडुपिडिच्चांगना ऑयलर ने सोल्लिट्टु और मैथमेटिशियन दा ओकेवा सो अवरुदा ट्रिग्नोमेट्री इन्वेंट पन्नारु सो ट्रिग्नोमेट्री ये पी पड़पोना राइट एंगल ट्रायंगल वा नाम ओकेवा राइट एंगल ट्रायंगल वा नम ट्रिग्नोमेट्री एलो फर्स्ट पांग इंट्रोडक्शन पांग पेज नंबर 222 बुक पेज नंबर 222 सो इंट्रोडक्शन तंदर पांग ट्रिग्नोमेट्री विच कम्स फ्रॉम ग्रीक वर्ड ट्रिग्नॉन मीन्स ट्रायंगल सो ट्रिग्नोमेट्री एंत लैंग्वेज ग्रीक वर्ड सरिया ग्रीक अंद वर्ड ट्रिग्नॉन सोल्ड अद मीनिंग ट्रिग्नॉन अद मीनिंग पाती ट्रायंगल ओकेवा एंड मेट्रॉन मेट्रॉन मीन्स मेशर मेट्रॉन मेशर ओकेवा सो ट्रायंगल मेशर पड़ेदनकूक ट्रिग्नोमेट्री विच कम्स फ्रॉम ग्रीक वर्ड ट्रिग्नॉन मीन्स ट्रायंगल एंड मेट्रॉन मीन्स मेशर्स इज द ब्रांच ऑफ मैथमेटिक्स सो मैथमेटिक्स ट्रिग्नोमेट्री वो इंपॉर्टेंट ब्रांच ओकेवा दट स्टडी द रिलेशनशिप्स इन्वॉल्विंग लेंथ ऑफ द साइड्स एंड मेजर्स ऑफ द एंगल्स ऑफ ट्रायंगल्स सो और ट्रायंगलोड लेंथ मेजर पड़ेदाटो एंगल कैपिटाटो ट्रिग्नोमेट्री यूस पड़ी पड़ना ओकेवा इट इस अ यूज़फुल टूल फॉर इंजीनियर्स साइंटिस्ट एंड सर्वेयर्स एंड इज अप्लाइड ईवन इन seismology and navigation so engineers scientist ivangala trigonometry illama la anga onnume panna mudiyadhu so trigonometry ingiradhu romba mukkiyamaana topic seriya engineering side la appra navigation na inda kadal sambandhama adu related ah varum okay va neenga 10th ponengna adanoda trigonometry applications nu solliye ungalku rendu axes irukku 10th la okay va 6.3 6.4 nu nenikira rendu axes irukku सो पाती अप्लिकेशन सो नेविगेशन ट्रिग्नोमेट्री एपी अप्लाई अब नम अगे पड़पो सम्स पड़ो अदारी सिस्मोलॉजी अर्थम स्टडी ऑफ एर्थक्वेक ओकेवा सिस्मोलॉजी स्टडी ऑफ एर्थक्वेक सो एर्थक्वेक पत्ती स्टडी पड़ेदा इतो अंदे ट्रिग्नोमेट्री यूसा ओकेवा नेक्स्ट तक अब्सर्व द थ्री गिवन राइट एंगल ट्रायंगल्स सो करस्पॉन्डिंग एंगल शोन इन द थ्री एंगल्स सो इत वो ना डायग्राम एक्सप्लेन पड़े नोटे सो ट्रिग्नोमेट्री इतना ट्रिग्नोमेट्री स्टडी ऑफ ट्रायंगल्स ना राइट एंगल ट्रायंगल ओकेवा राइट एंगल ट्रायंगल वा नाम एलिए ओकेवा सो पापो और राइट एंगल ट्रायंगल ओकेवा सो ए बी सी राइट एंगल ट्रायंगल राइट एंगल ट्रायंगल इतना सो इतना 90 डिग्री सो आलरे निकेपा स्ट्रेटा वो इतना 90 डिग्री ना सोलें सैड परेसा पाती इतर हाइपोटेन्यूस हाइपोटेन्यूस ओकेवा सैड नेक्स्ट पारें ग्राउंड एंगल वर्मा ओकेवा इतर आंगल वो ओकेवा सो इपड़ी इतना इंटरनेट आंगल अक्यूट आंगल मारे सो इतना आंगल वो अंगलना ओकेवा आंगल ना टीटान वचिक्रे जनरल आंगले नम्बर टीटान डिनोट पड़ो ना इतना टीटान वचिक्रेजा सो इट आंगल ट्रायंगलों आंगलू सेम वर पकत पकलिया राइट एंगल ट्रायंगल 90 डिग्री टीटा ओर सैडल पांगी ओर सैडल रे पकल सो इतना अड्जसेंट अड्जसेंट पकड़ अर्थम ओकेवा सो 90 डिग्री टीटा पकड़ ना अड्जसेंट इत सैडना अड्जसेंट ओकेवा टीटा को आपोसिट सैड पांग टीटा इंकना इपोसिटेमा इपोसिटी अब टीटा को आपोसिट सैड आपोसिट ओकेवा सो इतजा एपी नाम एना सैड एपे नाम हाइपोटेन्यूसन सो टीटा वर्द
தீட்டா இங்கேயும் வரலாம் இங்கேயும் வரலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு இந்த இடத்துல டீட்டா போட்டிருக்கேன். ஸோ 90 டிகிரியும் டீட்டாவும் எங்கே பக்கத்தில் இருக்கோ அந்த சைடுக்கு பேர் என்ன அஜசன்ட். ஸோ 90 டீட்டாவும் எனக்கு ஒரே இதில் இருக்குது, பக்கத்து பக்கத்தில் இருக்கா. ஸோ இது வந்து எனக்கு அஜசன்ட் சைடு, ஓகேவா. நெக்ஸ்ட் டீட்டாக்கு ஆப்போசிட் சைடு, டீட்டாக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா எனக்கு இதுதான். ஸோ டீட்டாக்கு ஆப்போசிட் சைடு என்னது ஆப்போசிட். ஸோ இது புரிஞ்சுதா. இப்போ பாருங்க, இன்னொரு ட்ரையாங்கிள் போடுறேன், இங்கே போடுறேன். ஸோ இது ஒரு ட்ரையாங்கிள், ரைட்டாங்கிள் ட்ரையாங்கிள் தான் எனக்கு. ஸோ இது வந்து எனக்கு 90 டிகிரி தெரியும். ஸோ பார்த்தோன்னே சொல்லிடலாம் இது வந்து ஹைபோட்டினியூஸ் அப்படின்னு சொல்லிடலாம். ஹைபோட்டினியூஸ் நான் ஷார்ட் எழுதுறேன் HYP-ன்னு. ஸோ போன சமயம் பார்த்தீங்கன்னா எனக்கு டீட்டா இந்த இடத்துல இருந்துச்சு, இப்போ இந்த இடத்துலையும் எனக்கு டீட்டா வரதுக்கான சான்ஸ் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா இங்கேயும் எனக்கு ஒரு ஆங்கிள் மேக்காதா, இப்படி ஒரு ஆங்கிள் மேக்காதா. ஸோ இந்த இடத்துலையும் எனக்கு டீட்டா வரும். சப்போஸ் இந்த இடத்துல டீட்டா வந்துச்சுன்னா எப்படி வரும், இது ஹைபோட்டினியூஸு, 90 டிகிரியும் டீட்டாவும் இந்த இடத்துல இருக்கா. ஸோ இது ரெண்டும் இங்கே பக்கத்து பக்கத்தில் இருக்கா. ஸோ இந்த இடம் எனக்கு என்னவாகும், அட்ஜசன்ட்னு ஆகும். புரிஞ்சுதா, 90 டிகிரியும் டீட்டாவும் எங்கே பக்கத்து பக்கத்தில் இருக்கோ அந்த சைடு வந்து அட்ஜசன்ட்டு. இப்போ டீட்டாக்கு ஆப்போசிட் சைடுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இது வந்துடும், டீட்டாக்கு ஆப்போசிட் எது இது. இப்போ இது வந்து என்னோட ஆப்போசிட்னு மாறிடும். புரிஞ்சுதா, டீட்டா இங்கேயும் வரலாம் இந்த இடத்துலையும் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், ஓகேவா. 90 டீட்டாவோ எந்த சைடு இருக்கோ அது அட்ஜசன்ட்டு, டீட்டாக்கு ஆப்போசிட் சைடு வந்து ஆப்போசிட். புரிஞ்சுதா. ஸோ இவ்வளோதான் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், இதை வச்சு தான் நம்ம இதெல்லாம் போடுறோம், ஓகேவா. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள் சைன் டீட்டா. ஸோ சைன் டீட்டானா என்னென்னா ஆப்போசிட் பை ஹைபோட்டினியூஸ். சைன் டீட்டோட ஃபார்முலன்னா ஆப்போசிட் பை ஹைபோட்டினியூஸ், இதெல்லாம் ஐடென்டிஸு. ஸோ சைன் டீட்டாக்கு என்ன வரும், ஆப்போசிட் பை ஹைபோட்டினியூஸ். ஆப்போசிட்னா இது, ஹைபோட்டினியூஸ்னா இது, ஆப்போசிட் பை ஹைபோட்டினியூஸ் தான் சைன் டீட்டா, ஓகேவா. நெக்ஸ்ட்டு காஸ் டீட்டா. காஸ் டீட்டானா என்ன, அட்ஜசன்ட் பை ஹைபோட்டினியூஸ், ஓகேவா. காஸ் டீட்டானா என்ன வரும், அட்ஜசன்ட் பை ஹைபோட்டினியூஸ்ன்னு வரும். டான் டீட்டானா என்ன வரும், ஆப்போசிட் பை அட்ஜசன்ட்னு வரும் டான் டீட்டாக்கு, ஓகேவா. ஆப்போசிட் பை அட்ஜசன்ட்டுன்னு வரும். ஸோ நீங்கள் இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணுன்னா, ஃபஸ்ட்டு லைனில் பார்த்தீங்கன்னா எனக்கு கண்டிப்பாக ஒரு ஓ வரணும் இதில். ஸோ இதை விட்டுருங்க, இது மட்டும் இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் லைனில் எனக்கு ஓ வரணும். இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு சைன் தான் வந்திருக்கு, டீட்டா, சைன் டீட்டா தான் இருக்குது. ஸோ ஓ வரல, அப்போ ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஆப்போசிட் தான் வரும். ஸோ ஆப்போசிட் பை ஹைபோட்டினியூஸ். செகண்ட் காஸ் டீட்டா பாருங்கள், காஸ் டீட்டாவில் எனக்கு காஸ்ட்லேயே ஆல்ரெடி ஓ வந்துருச்சா. ஸோ இந்த இடத்துல மேலே ஓ வராது, அப்போ அட்ஜசன்ட் பை ஹைபோட்டினியூஸ்ன்னு வரும். இங்கே பாருங்கள் டேன் டீட்டா. ஸோ டேனில் ஏ தான் வந்திருக்கு, ஓ வரல, அப்போ ஃபஸ்ட்டு மேலே ஆப்போசிட், ஆப்போசிட்டுக்கு ஓ வருதா. ஸோ ஓ வர மாதிரி தான் வரும். இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, சைன் டீட்டானா ஆப்போசிட் பை ஹைபோட்டினியூஸ், காஸ் டீட்டானா அட்ஜசன்ட் பை ஹைபோட்டினியூஸ், டேன் டீட்டானா ஆப்போசிட் பை அட்ஜசன்ட் அப்படின்னு சொல்லிக்கலாம். புரிஞ்சுதா. ஸோ இப்போ நம்ம டேன் டீட்டாவை எப்படி எழுதலான்னா, சைன் டீட்டா பை காஸ் டீட்டா நான் எழுதலாம், ஓகேவா. இப்போ டான் டீட்டா அவனை எப்படி எழுதலாம், சைன் டீட்டா பை காஸ் டீட்டான்னு எழுதலாம். சைன், ஸோ இங்கே வேணா இங்கே எழுதுறேன், சைன் டீட்டா பை காஸ் டீட்டா இஸ் ஈக்குவல் டு டான் டீட்டா நம்ம சொல்லிக்கலாம், ஓகேவா. சைனையும் காஸையும் டிவைட் பண்ணால் எனக்கு டான் வரும். சைன் டீட்டா பை காஸ் டீட்டா இஸ் ஈக்குவல் டு டான் டீட்டா, இது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேவா. ஸோ நெக்ஸ்ட் என்னென்னா இந்த சைடு வந்துருங்க. ஸோ இதனோட ரெசிப்ரோக்கல் தான் இந்த சைடு வரும், ஓகேவா. ஸோ சைன் கொசிக்கன் காஸ் சீக்கன் டான் காட் அப்படின்னு வரும். ஃபஸ்ட்டு கொசிக்கன் டீட்டா, சீக்கன் டீட்டா, காட் டீட்டா, ஓகேவா. ஸோ கொசிக்கன் எதோட ரெசிப்ரோக்கல்னு பார்த்தீங்கன்னா சைனோட ரெசிப்ரோக்கல், சைன்னா கொசிக்கன், ஓகேவா. இங்கே பாருங்க, சைனுக்கு என்ன வந்திருக்கு, ஆப்போசிட் பை ஹைபோட்டினியூஸ் வந்திருக்கா. இது அப்படியே திருப்பி போட்டால் கொசிக்கன் டீட்டாக்கு, ஹைபோட்டினியூஸ் பை ஆப்போசிட்டுன்னு வரும். கீழே இருக்கிறது மேலே போயிடும், மேலே இருக்கிறது கீழே வந்துடும், ஓகேவா. ஸோ சைனோட ரெசிப்ரோக்கல் கொசிக்கன். இங்கே சைனுக்கு ஆப்போசிட் பை ஹைபோட்டினியூஸ் வந்துச்சுன்னா கொசிக்கனுக்கு ஹைபோட்டினியூஸ் பை ஆப்போசிட்டுன்னு வரும், ஓகேவா. அதே மாதிரி காஸ் டீட்டாக்கு அட்ஜசன்ட் பை ஹைபோட்டினியூஸ் வந்திருக்கா. ஸோ காஸோட ரெசிப்ரோக்கல் தான் எனக்கு சீக்கன். ஸோ சீக்கன் டீட்டாக்கு என்ன வரும், ஹைபோட்டினியூஸ் பை அட்ஜசன்ட்டுன்னு வரும். இது மேலே போயிடும், இது கீழே வந்துடும், ஓகேவா. ஹைபோட்டினியூஸ் மேலே வந்துருச்சு, அட்ஜசன்ட்டுங்கிறது கீழே வந்துருச்சு. ஸோ இதனோட ரெசிப்ரோக்கல் தான் இது. அதே மாதிரி டான் டீட்டானா என்ன வருதா, ஆப்போசிட் பை அட்ஜசன்ட்டுன்னு வருதா. காட் டீட்டாக்கு என்ன வரும், டேனோட ரெசிப்ரோக்கல் தான் காட்டுன்னு சொல்லியிருக்கேன். அப்போ காட் டீட்டாக்கு என்ன வரும், அட்ஜசன்ட் பை ஆப்போசிட்டுன்னு வரும். இங்கே இருக்கு மேலே இருக்கிறது கீழே வந்துருச்சு, கீழே இருக்கிறது மேலே போயிடுச்சு. புரிஞ்சுதா. ஸோ நீங்கள் சைன் டீட்டா, காஸ் டீட்டா, டேன் டீட்டா ஞாபகம் வச்சுட்டாலே போதும்,
cosecant, secant, cot இது மூணு ஈஸியா நீங்க எழுதிடலாம் இது மட்டும் உங்களுக்கு ஞாபகம் இருந்துனா போதும் ஓகேவா sin ஓட ரெசிப்ரோக்கல் cosecant cos ஓட ரெசிப்ரோக்கல் secant tan ஓட ரெசிப்ரோக்கல் cot ஓகே சோ இந்த இடத்துல பாருங்க நான் tan θ-க்கு opposite by adjacent னு எழுதி இருக்கேன் சோ tan θ-வை எப்படி எழுதலாம்னு சொல்லி இருக்கேன் sin θ / cos θ னு எழுதலாம்னு சொல்லி இருக்கேனா அதே மாதிரி cot θ வந்து இதோட ரெசிப்ரோக்கல் சொல்லி இருக்கேனா சோ இங்க sin / cos னு எழுதுற மாதிரி இந்த இடத்துல என்ன எழுதலாம்னா இது அப்படியே ரெசிப்ரோக்கல் cos / sin னு எழுதிக்கலாம் ஓகேவா cos θ / sin θ cot θ வந்து எப்படி எழுதலாம் cos θ / sin θ னு எழுதிக்லாம் tan θ வந்து sin / cos னு எழுதலாம் cot θ-வ cos / sin னு எழுதலாம் இதுனோட ரெசிப்ரோக்கல் இதுங்கறனால இது இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம் நம்ம ஓகேவா cos θ / sin θ புரிஞ்சதா சோ நீங்க இத மட்டும் ஞாபகம் வச்சிட்டு இது அப்படி இது தெரிஞ்சாலே போதும் நம்ம இத எழுதிடலாம் நெக்ஸ்ட் பாருங்க sin θ is equal to 1 by cosecant θ நான் என்ன சொல்லிருக்கேன் sin θ ஓட ரெசிப்ரோக்கல் தான் cosecant θ னு நான் சொல்லிருக்கேன் ஓகேவா புரிஞ்சதா இப்போ 5 னு ஒரு நம்பர் இருக்கு சோ இதுக்கு நீங்க ரெசி 5 வந்து ரெசிப்ரோக்கல் எழுதுங்கன்னு சொன்னா என்ன எழுதுவீங்க 1 by 5 னு எழுதுவீங்களா புரியதா இந்த மாதிரி நீங்க எழுதி प्रीवियस கிளாஸ்ல எல்லாம் எழுதி போல 8th ஸ்டாண்டர்ட்ல எல்லாம் 5 ஓட ரெசிப்ரோக்கல் என்னன்னு கேட்டா 1 by 5 னு சொல்லுவோமா அதே மாதிரி sin ஓட ரெசிப்ரோக்கல் cosecant ன்னு சொல்லிருக்கேன் அப்போ sin θ-வை எப்படி எழுதலாம் 1 / cosecant னு எழுதிக்லாம் ஓகேவா அதே மாதிரி cos θ-வை எப்படி எழுதலாம் 1 / secant θ னு எழுதிக்லாம் ஓகேவா cos θ-வை எப்படி எழுதலாம் 1 / secant θ னு எழுதிக்லாம் tan θ-வை என்ன எழுதலாம் 1 / cot θ னு எழுதிக்லாம் ஓகேவா tan θ-வை என்ன எழுதலாம் 1 / cot θ னு எழுதிக்லாம் சோ இத பாருங்க இது நீ எப்படி எழுதலாம்னு பாத்தீங்கன்னா இந்த cosecant θ எங்க போயிடும் cosecant θ is equal to 1 by sin theta எழுதலாம் சோ இத வந்து நாம இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம் cosecant theta எங்க போயிரும் sin theta வந்து இங்க வந்துரும் ஓகேவா அப்ப cosecant theta வேணா இது இங்க கொண்டு போய் sin இங்க கொண்டு வந்துறலாம் cosecant theta is equal to 1 by sin theta இங்க அதே மாதிரி secant theta எங்க போயிச்சுனா cos theta எங்க வந்துருமா secant theta is equal to 1 by cos theta அதே மாதிரி cot theta is equal to 1 by tan theta ஓகேவா சோ இது வந்து இப்படி நம்ம cot theta வேணா cot theta இங்க கொண்டு போய் tan theta இப்படி கொண்டு வந்துடலாம் ஓகேவா புரிஞ்சதா சோ இதுதான் பேசிக் இது தெரிஞ்சாலே போதும் நம்ம சம்ஸ் போட்டுக்கலாம் சோ நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டண்டான ஐடென்டிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா sin square theta plus cos square theta is equal to 1 sin square theta plus cos square theta is equal to 1 ஓகேவா சோ sin square theta உம் cos square theta இது ரெண்டும் ஆட் பண்ணா எனக்கு வேல்யூ வந்து 1 சோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் நிறைய சம்ல இது வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் ஓகேவா எங்க sin square theta plus cos square theta பார்த்தாலும் இதுக்கு பதிலா நம்ம 1 போட்டுக்கலாம் ஓகேவா அதே மாதிரி எங்கயாச்சும் 1 இருக்கும் எனக்கு எப்படி சால்வ் பண்றதுனே தெரியாது அந்த இடத்துல சோ 1 இருந்துச்சுனா நம்ம இந்த வேல்யூ எழுதிக்கலாம் sin square theta plus cos square theta ன்னு எழுதிக்கலாம் ஓகேவா this equal to this தானே சோ 1 க்கு பதிலா இது எழுதிக்கலாம் இதுக்கு பதிலா நம்ம 1 எழுதிக்கலாம் ஓகேவா சோ இது cos square theta plus sin square theta னு இருக்கும் sin square theta plus cos square theta ன்னு இருக்கும் இந்த மாதிரி ரெண்டு ஸ்கொயர்ல பாத்தீங்கன்னா equal to 1 இதனோட வேல்யூ என்ன equal to 1 சோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் 10th லியும் நிறைய இடத்துல நம்ம இது யூஸ் பண்ணுவோம் புரிஞ்சதா சோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம் சோ இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரே ஒரு சம் மட்டும் உங்களுக்கு சொல்றேன் எக்ஸாம்பிள் 6.1 சோ எக்ஸாம்பிள் 6.1 பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு ட்ரையாங்கிள் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் தந்திருக்காங்க ஓகேவா சோ இந்த மாதிரி ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் தந்திருக்காங்க இது P Q R னு சொல்லிருக்காங்க சோ இது என்னோட ரைட் ஆங்கிள் இது வந்து என்னோட 90 டிகிரி ஓகேவா சோ எனக்கு இந்த இடத்துல தீட்டா வந்திருக்கு புரிஞ்சதா சோ இந்த இடத்துல அவங்க தீட்டா தந்திருக்காங்க வேல்யூஸ் பாருங்க இதுக்கு PR க்கு வேல்யூ என்னன்னா 35 யூனிட்ஸ் ஆ PQ க்கு வேல்யூ பாத்தீங்கன்னா 12 யூனிட்ஸ் QR க்கு வேல்யூ பாத்தீங்கன்னா 37 யூனிட்ஸ் அப்படினு தந்திருக்காங்க ஓகேவா புரிஞ்சதா சோ இது வந்து அவங்க தந்திருக்க गिवन வேல்யூ என்ன கண்டுபிடிக்க சொல்லிருக்காங்கன்னா ஃபார் தி மெஷர்ஸ் இன் தி ஃபிகர் கம்ப்யூட் சைன் கமா கோசைன் அண்ட் டான்ஜென்ட் ரேஷியோஸ் ஆஃப் தி ஆங்கிள் தீட்டா ரேஷியோஸ் ஆஃப் த ஆங்கிள் தீட்டா ஓகேவா ஸோ சைன்னா சைன் தீட்டா கொசைன்னா
cos theta, tangent na tan theta. So the full name nama shorta sin cos tan appdin vechirukom, okay va. So first nama sin theta kandupidikalam, okay va. So the sin theta ku formula enna, opposite by hypotenuse. So sin theta oda formula illa na inga dhaan solirken, sin theta oda formula na opposite by hypotenuse. So sin theta oda formula eludhidan, opposite by hypotenuse. So inga values endirukanga, edhu opposite edhu hypotenuse edhu adjacent nu eludhikunga. So na right angle triangle enak paathale theriyum, perusa irukra side dhaan hypotenuse nu, okay va. So enak indha side dhaan hypotenuse. Next adjacent parunga, 90 degree um theta um enga irukko adha adjacent nu solirken. So 90 degree inga irukku, theta pathina enak indha adla irukku. So indha side la varudha 90 degree, theta um pakkathu pakkathula varudha. So idha enoda adjacent side. So theta ku opposite side la enak idhan theta oda opposite idu. So idu vandha enoda opposite side, purinjudha? So ipa value substitute panunga, opposite sin theta formula na opposite by hypotenuse. Opposite oda value enna 35, opposite idha opposite side, idinoda side oda value enna 35. So 35 by hypotenuse evlo, hypotenuse na idu inge ezhudirken parunga 37, appa 35 by 37 idha enoda answer. Neenga kuda ezhudikalam opposite enna enakku PR by hypotenuse pathina QR, okay va. So PR oda value 35, QR oda value 37. Next cosine, cosine na enadhu cos theta. So cos theta na formula enna, adjacent by hypotenuse nu solirkena, adjacent by hypotenuse. So adjacent side pathina enak idhu adjacent. So adjacent oda value evlo thandirukanga 12, by hypotenuse pathina idhu enoda hypotenuse, hypotenuse oda value enna 37. Next tangent, so tangent na tan theta, tan theta is equal to என்ன வரும், tan theta ஓட ஃபார்முலா என்ன, opposite by adjacent, okay va, opposite by adjacent. opposite ஓட வேல்யூ எனக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த opposite எவ்வளவு 35 divided by adjacent எனக்கு என்னது, இது என்னோட adjacent. சோ இதனோட வேல்யூ என்ன, 12, புரிஞ்சுதா? சோ அவ்வளவுதான் இந்த சம் இப்படி தான் போடணும். சோ அவங்க வந்து வேல்யூஸ் கேட்டிருக்காங்க, கம்ப்யூட் 6.1 example, 6.1 question பாத்தீங்கனா தெரியும், page number 224 ல இருக்கு. என்ன கேட்டிருக்காங்கனா, for the measures in the figure, சரியா? இங்க இருக்க measures அது சொல்லிருக்காங்க, compute sin, cosine and tangent ratio of the angle theta. So theta க்கு என்ன ratio வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க, நம்ம எழுதியாச்சு, ஓகேவா? So அவ்வளவுதான் இந்த சம்மு. ஸோ இது வரைக்கும் போதும். நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல இன்னும் கொஞ்சம் ஐடென்டிஸ் டேப்லர் கோலம் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். இந்த ஃபார்முலாஸ்லாம் நீங்கள் படிச்சுட்டு எழுதி பாருங்கள், அப்போ தான் புரியும். இது தெரிஞ்சால் தான் நம்ம சம்ஸ் போட முடியும். ஸோ இதில் ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் அதை எடுத்துகிட்டு நம்ம வேறு கிளாஸ் பார்க்கலாம், ஓகேவா? தேங்க்யூ.